வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு ஆட ஆளில்லா இராட்டினம். மாலை, சூரியன் சாயும் நேரம். என் ஆன்மா ஒரு இராட்டினம். வண்ணம் தீட்டிய குதிரைகள் அதில் எத்தனையோ. ஆனால் ஏறி ஆட குழந்தைகள் அங்கே யாரும் இல்லை. சூடேறி மூச்சுவிடும் இரும்பு இதயத்தில் முன்பு சுழன்ற ஆனந்த சத்தம் இப்போது சாய்ந்த மரத்தின் நிழலாய்ச் சரிந்துள்ளது. எந்த இனிய ஓசையும் இல்லை. காற்றில் சிக்கிய ஒரு பழைய இசைப்பெட்டியின் தேய்ந்த இசைச்சுருளின் ரசிக்க முடியா சத்தத்தை தவிர. சில கனவுகளின் குதிரைகள் இன்னும் மேலே காலெடுத்து நிற்கின்றன. சில கனவுகளின் குதிரைகள் இன்னும் கீழே இறங்கி வர மறுக்கின்றன. ஆடாத அந்த ஆட்டங்கள் ஒரு நித்திய நரனம் போல் உறைந்து நிற்கின்றன. இங்கே ஒவ்வொரு குதிரையும் ஒரு நினைவின் பாசாங்கு. இது ராஜராஜனின் குதிரை, இது கட்டபொம்மனின் குதிரை, இது கிராமிய மரப்பொம்மை குதிரை. பளபளக்கும் அவற்றின் உள்ளே காய்ந்த மரத்துண்டின் வெறுமை மட்டுமே. முன்பொரு நாள் குழந்தை கைகளின் நிழல்கள் சுற்றி வந்தன. இரும்புச் சட்டத்தில் சிரிப்பின் சலங்கைகள் கனிதென்றன. இப்போது அந்த நிழல்கள் வீட்டுக்கு திரும்பிவிட்டன. சலங்கைகள் சத்தமின்றி தொங்குகின்றன. சூரியன் மேற்கே மூழ்கி வானம் கருப்பு போர்வையாய் மாற என் ஆன்மா இராட்டினத்தின் மின்விளக்குகளின் வெறும் கம்பிகளுடன் நிற்கிறது. விளக்கேற்றும் நேரம் வெகு நேரத்திற்கு முன்பே கடந்துவிட்டது. இரவின் தனிமையில் ஒட்டாமல் ஒட்டி, உறவாடாமல் உறவாடி என் நினைவுகளின் தேனீக்கள் சுற்றி வட்டமிடுகின்றன. இந்த ஆட்டம் இழந்த வட்டத்தில் தேனை தேடுகின்றன. ஆனால் இங்கே அனைத்தும் சர்க்கரை பாகு. காற்றில் உருகிய வெறும் பழைய புகைப்படங்கள். மழைக்காலம் வந்தால் இந்த இரும்பு உடம்பில் துரு பிடிக்கும். அந்த துருப்பு புள்ளிகளே இப்போதெல்லாம் எனக்கு மேல் குடியிருப்பு. ஆடாத ஆட்டத்தின் காயங்கள். மாலை வெயிலில் என் இராட்டினத்தில் மரணத்தை முன்வைத்து நகைக்கும் வெறும் வண்ணப்பூச்சு. வாழ்க்கை திருவிழா முடிந்துவிட எல்லோரும் வீடுகளுக்குச் சென்று விட்டனர். இங்கே மண் வாசனையும் பழைய நாளோசையும் படிந்த என் ஆளில்லா இராட்டினம் மீண்டும் ஒரு பொழுதும் சுற்ற முடியாது, சுற்றாது. ஒருவேளை விடியற்காலை பனி என்னை மூடினால் அந்த தூக்கம்தான் என் முதல் வாழ்வு. ஆக்கம் ஆதிச்சக்திவேல். மிக்க நன்றி.